I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming. ஹாய் ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு டிஎன் போனா எஃப்எஃப். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பிளாக் டிஷர்ட் வந்து கேம் தான் பார்க்க போகிறோம். அவர் யாருன்னா பக்கி கேமிங் தான். எல்லாரும் எமௌண்ட் போட்டுனே லாபியை பார்ப்போம். சரி, அவன் தான் நம்ம ஏன்னு அவனை நாக்கடிச்சு அவனை கில்லு எப்படியா எடுத்துடணும்டா அப்படின்னு சொல்லி கிளாக் டவரில் இறங்குறேன். கிளாக் டவரில் இறங்கினே இருக்கும் போது என் கூடயே ஒருத்தர் இறங்கிட்டான். இறங்கும் போது கையில் டபுள் புல்லெட்டு பாருங்களேன், இறங்கினோடனே டபுள் புல்லெட் தான் கிடைக்கும். கட்டானா எஸ்எம்ஜி அப்புறம் டபுள் புல்லெட்டு இறங்கணுன்னு அழுத்திட்டு லேண்ட்மேன் பாருங்களேன், வந்து திறமை வச்சுருப்பாங்க. லேண்ட்மேன் வச்சு ஓட்டுறேன், நான் பார்க்கவே இல்லை. லேண்ட்மேன் வச்சுட்டு அவனை நாக்கடிச்சு கில் எடுத்துருவேன். இப்போ அப்புறம் பவுண்டரியில் ட்ராகனை போட்டுருக்கோம். சரி, ட்ராகன் தான் கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம்ல அப்படின்னு சொல்லி ட்ராகனும் என் முன்னாடி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கீழே இறங்கி வெயிட் பண்ணிங்கன்னே இருப்பேன். இனிமே எப்போ வருவான், எப்போ கொள்வது அப்படின்னு வெயிட் பண்ணிங்கன்னே இருப்பேன். இதோ கீழே போகிறேன்னா இதோ இந்த இடத்துல வெயிட் பண்ணுவேன் லூட் வச்சுட்டு. அப்போ தான் வருவார் நம்ம தலைவர் பக்கி கேமிங். அப்புறம் நீங்கள் இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க, அவன் இது ஜஸ்ட்டு மிஸ் தப்பிச்சேன், அவன் என்னை அடிச்சிருப்பான். இங்கே பார்த்தீங்களா, பக்கி கேமிங்கோட கில் கூட வந்துடுச்சு. அப்புறம் நான் நினச்சேன் ஏதோ பக்கி கேமிங் வந்துடுவான், அவனை பொறுமையாக நின்று அடித்து ஒரு கண்டென்ட் எடுத்துடலாம். பக்கி வந்துட்டான். இன்னும் பார்த்தா டெய்லி கூட அடிச்சிட்டான்ப்பா. நீங்கள் தான் சொல்லணும் பக்கி கேமிங்கா இல்லையான்னு. ரியல் பக்கி கேமிங்கா இல்லை ஃபேக் பக்கி கேமிங்கான்னு நீங்கள் தான் சொல்லணும், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி சேனல் பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நம்ம 20 சப்ஸ்கிரைபர் கிட்ட வரப்போகிறோம். இந்த மாதிரி தான் டெய்லி நம்ம வீடியோ போட்டுக்கினே இருப்போம். எப்போயாச்சும் கேம் ப்ளே போடுவோம், எப்போயாச்சும் ஈவெண்ட் அப்டேட் போடுவோம். சரி, கேம்குள்ளே வரேன். இப்போ பாருங்கள், ஒரு ஜோக்கர் மண்டையன் வருவான், டேமேஜ் கொடுப்பேன். இப்போ க்ளூவல் போட்டுவான். சரி, க்ளூவல் தான் போட்டான். கிரினேடு போடலான்னு பார்த்தா அது எனக்கே திருப்பி விழுந்துடும். ஓடுறா செவ்வாழை, ஓடு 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 ஓடு. நான் இங்கே ஒழிஞ்சுப்பேன். அப்புறம் பார்த்தா திருப்பி அவன் வருவான். பாருங்களேன், திருப்பி வருவான். திருப்பி அவனுக்கு லைட்டாக டேமேஜ் கொடுப்பேன், லைட்டாக. இதோ வந்துட்டானா பாருங்கள், இப்போ வருவான் அவன், கொஞ்சம் தான் டேமேஜ் கொடுப்பேன். இதோ வந்துட்டானா பாருங்க, உட்காந்துப்பேன். அவன் லேண்ட்மைன் வச்சுட்டு ஓடிடுவான். அப்புறம் அங்கே நான் அவனுக்கு எமுலேட் சொன்னச்சு டேமேஜ் கொடுத்தான். எப்படி பட்டி வச்சுருந்தான், அழுத்திட்டான். இப்போ பார்த்தீங்க எப்படி அழுத்திட்டான்னு. லேண்ட்மைன் வேறு வச்சுருந்தான். அப்புறம் கீழே குதிச்சு அங்கே போய் மெடிக்கெட் போட்டு அவன் ரஷ் பண்ணி என்னை தேடி வந்துக்கினே இருக்கான். யார் சாமி நீ என்னை விட மாட்டேன்னு பார்த்தா அவன் இன்னேலர் போட்டு என்னோட அடிச்சுடுவான். அப்புறம் பார்த்தா இங்கே ஒன்னொருத்தர் இருக்கான். இவனை என்ன பண்ணுறது, சரி இந்த வீட்டுக்கு அவன் ஏறிடலாம். அவன் ட்ரெஸ் பண்ணும்போது பொறுமையாக அவனை அடித்து கொண்டுடலான்னு பார்ப்பேன். சரி, அதே மாதிரி பிளான் போட்ட மாதிரியே வீட்டுக்கு மேலே ஏறிடுவேன். இது இங்கே பார்த்தா இருக்கான். எவ்வளோ ஸ்பீடு பார்த்துட்டா, அடிச்சுன்னு அவனுக்கு கீழே எடுத்துட்டேன். சரி, இப்போ அவன் கையில் இருக்க லூட்லாம் போய்க்குன்னு வீடியோ கட் பண்ணிட்டுவேன். ஏன்னா இதுக்கு மேலே நான் இங்கேருந்து எல்லா ஊரும் சுற்றி அந்த பீக்கு கிட்ட கீழே இருக்கோம்ல, அந்த இடத்துல தான் செம்ம ஃபைட்டு போவோம். அந்த இடத்துல என்னை போட்டுருவாங்க. இதனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டஃப் கொடுத்துருப்பேன். இதோ இப்போ நான் கட் பண்ணிடுவேன். இங்கே பாருங்கள் எத்தனை எனிமி ஓடுறாங்க. நான் வேறு ட்ராகன் வச்சுருந்தேன், புல்லட்டே போட மாட்டேங்குது. ரொம்ப டேமேஜ் கொடுப்பேன் அவங்க எல்லாருக்கும். இருந்தாலும் என்னை போட்டுருவாங்க. பாருங்கள், இன்னமும் டேமேஜ் கொடுப்பாங்க. அவங்க ஏடபிள்யூமோ எம்ஐடிபியா தெரில வச்சுன்னு இருப்பான். சரி, அதை விட்றா, நீ எப்படிடா 12 க்ளூவல் வச்சுருக்கேன்னு கேட்டேன். எனக்கு வெண்டிங் டோக்கன் நிறையா இருந்துச்சு. பொச்சினாக்கு போனேன், அங்கே வெண்டிங் மிஷின் வச்சு எல்லா டோக்கனையும் காலி பண்ணி க்ளூவல் எடுத்துட்டேன். சரி, அதை விடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஃபைட்டை பாருங்கள். ட்ராகனை வச்சு எவ்வளோ டேமேஜ் கொடுப்பேன், ஆனால் கடைசி வரைக்கும் சாவே மாட்டாங்க. ஒரே நாக்கு தான் அடிப்பேன். அப்புறம் டேமேஜ் கொடுத்துங்கன்னே இருப்பேன். பாருங்கள், ஏறுறான்னா 60 120 எடுத்துக்கிறோணும். இது ஒரு க்ளூவல் விழல, என் கை தான் ப்ராப்ளம் போகல அந்த நேரத்தில். சரி, க்ளூவால் தான் விழல. சரி, நம்ம பேக் அடிச்சிடலான்னு சொல்லி பேக் அடிச்சுன்னு இருந்தால் அவங்க விடுற மாதிரியே இல்லை. அங்கே ஒருத்தர் துரத்துனே வருவான். அவனுக்கு 80 இல்லை 90 சம்திங் ஏதோ டேமேஜ் கொடுப்பேன். 90 டேமேஜ் கொடுத்து க்ளூவால். அப்புறம் பார்த்தா ஒரு கிரினேட் நான் போடுவேன். அதில் அவன் நாக்கே ஆக மாட்டான். அவன் மேலே நான் படவே படாது. சரி, இது மேலே முடியாது. அவன் எம்ஐடிபி ஏடபிள்யூ வச்சுருக்கான். பெர்மனன்ட் கவர் எடுத்துன்னு பேக் அடித்தா அவனை பொறுமையாக எவனே ரெஸ்ட் பண்ணுறான், அவன் முடிச்சிடலான்னு வெயிட் பண்ணுவேன். இங்கே கூட ஒன்று டேமேஜ் கொடுத்துருந்தேன்னா சரி, இப்போ பேக் அடித்து நான் க்ளூவால் போட்டு உட்காந்துப்பேன். எவனாச்சும் வந்தானா அவன் டேமேஜ் கொடுக்கலாம். பண்ணிட்டானா 60 கொடுத்தேன். சரி, இப்போ 140 எடுத்துகிட்டே இருக்கும். எப்படியாச்சும் சரி அவனை முடிச்சிடலான்னு சொல்லி இந்த பக்கம் 2 சைடு இனிமே. சரி, 2 சைடும் அடிக்கிறாங்க. சரி அவனெல்லாம் சொல்லி
நாக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா 2 பேர் ரெஸ்ட் பண்ணுறாங்க. சரி இந்த சந்து வழியாக போய் க்ளூவல் பண்ணால் க்ளூவல் இல்லை, அதே ப்ராப்ளம். சரி காய்ஸ் பாய். நாளைக்கான வீடியோ வந்து ஜிக்ஸாக் மூமெண்ட் பற்றி போடுவேன். யாரெல்லாம் பார்க்குறீங்களோ வந்து பாருங்கள்.